தீபாவளி பண்டிகை நெருங்கும் நிலையில் சென்னை தீநகரில் உள்ள கடைகளில் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, தீநகரில் தீபாவளி விற்பனை எப்படி இருக்கு? மக்கள் கூட்டம் எப்படி இருக்கு? வணக்கம் பூர்ணிமா. தற்போது நாம் டி நகர் ரங்கநாதன் சாலை பகுதிகளில் இருக்கிறோம். தீபாவளி பண்டிகை நவம்பர் 12ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள சூழ்நிலையில் இங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். குறிப்பாக இன்னும் தீபாவளி பண்டிகைக்கு ஒரு வார காலம் மட்டுமே உள்ள நிலையில் தற்போது புத்தாடைகள் வாங்குவதற்காகவும் அதே போன்று ஃபேன்சி பொருட்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காகவும் பொதுமக்கள் இங்கு இருக்கக்கூடிய டி நகர் ரங்கநாதன் சாலை பகுதிகளில் குவிந்து வருகின்றனர். குறிப்பாக தீபாவளி பண்டிகை என்றாலே சென்னை மக்கள் டி நகர், வண்ணாரப்பேட்டை, புரசைவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய பஜார்களுக்கு சென்று பொருட்கள் வாங்குவது வழக்கம். இந்நிலையில் தீபாவளிக்கு இன்னும் ஒரு வார காலம் மட்டுமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது பொதுமக்கள் இங்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் குவிந்து வருகின்றனர். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை தீபாவளி பண்டிகை விடுமுறை நாளில் கொண்டாடப்பட உள்ளதால் காரணத்தினால் வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள் அதிகப்படியாக இந்த விடுமுறை நாளில் பண்டிகை நாளான தீபாவளியை கொண்டாடுவதற்காக தங்களது புத்தாடைகளை வாங்குவதற்காக இந்த பகுதிகளில் குவிந்து வரக்கூடிய சூழல் என்பது காணப்படுகிறது. இந்த டி நகர் பகுதி முழுவதுமாக ஆயிரக்கணக்கான மக்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் முழுவதுமாக பொதுமக்களின் தலைகள் மட்டுமே தெரியக்கூடிய சூழல் என்பதே காணப்படுகிறது. இங்கிருந்து அடுத்த ரங்கநாதன் சாலை செல்வதற்காக நடந்து செல்வதற்காக கூடவே 15 நிமிடங்கள் ஆகிறதாக இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் காவல்துறையினர் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காகவும் அதே போன்று போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காகவும் தொடர்ச்சியாக இங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போன்று அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருப்பதற்காக முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளும் காவல்துறையின் தரப்பில் எடுக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று திருட்டு சம்பவங்களை குறைப்பதற்காக சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு அதன் வாயிலாகவும் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். தற்போது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு விடுமுறை நாள் அன்று தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ளதன் காரணமாக கடைசி ஞாயிற்றுக்கிழமையாக இன்று விடுமுறை நாளாக இருப்பதன் காரணமாகவும் இன்றைய தினம் பொதுமக்கள் காலை முதலாக கடல் போல் திரண்டு டி நகர் பகுதிகளில் தங்களது பொருட்களை வாங்குவதற்காக குவிந்து வருகின்றனர். அந்த காட்சிகளையே நமது ஒளிப்பதிவாளர் காண்பித்திருக்கிறார். இந்த காட்சிகளை பார்க்கும்போது நேரடியாகவே தெரிகிறது, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தங்களது புத்தாடைகளை வாங்குவதற்காக பொதுமக்கள் அதிகப்படியாக ஆர்வம் காட்டி வருகின்றனர். பூர்ணிமா, நேரலை தகவல்களுக்கு நன்றி ஜெயலானி.